இலான் மஸ்க், ஸ்டீவ் ஜாப்ஸ்னு இந்த மாதிரி ஏகப்பட்ட ஜீனியஸான மனிதர்களை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இவங்க கிட்ட இருக்கிற வித்தியாசமான பழக்கங்களை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவா நம்ம வேலை செய்யும் போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா நமக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணி ரிலாக்ஸ் ஆயிருவோம். ஆனா ஆப்பிள் கம்பெனியோட ஃபவுண்டரான ஸ்டீவ் ஜாப்ஸ்க்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் வந்தா நேரா அவரோட கம்பெனில உள்ள பாத்ரூம்குள்ள போய் அங்க உள்ள டாய்லெட் தண்ணிக்குள்ள 2 காலையும் வச்சுட்டு உட்கார்ந்துருவாராம். இதுதான் அவரோட லைஃப்லயே ரிலாக்ஸ் தர விஷயம்னு அவரே சொன்னதா சொல்லியிருக்காங்க. மனிதர்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல கண்டிப்பா அடிக்ஷன் இருக்க தான் செய்யும். ஆனா உலகத்தோட நம்பர் 1 பணக்காரரான இலான் மஸ்கோட மிகப்பெரிய அடிக்ஷன் எதுன்னு கேட்டீங்கன்னா வீடியோ கேம்ஸ் விளையாடுறது தான். எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் வீடியோ கேம்ஸ் மட்டும் தான் விளையாடுவார்னு சொல்றாங்க. ஐசக் நியூட்டனை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் தலையில ஆப்பிள் விழுந்து பிசிக்ஸை கண்டுபிடிச்சதுனால தான் ஸ்கூல் படிக்கும்போது நம்ம தலையில கொட்டு விழுந்திருக்கும். ஆனா அவர் கல்யாணமே பண்ணாம வெர்ஜினா தான் இருந்திருக்காரு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வெர்ஜினா இருந்தாதான் அவர் மூளை நல்லா வேலை செய்யணும், அவரோட வெர்ஜினிட்டி போயிருச்சுன்னா திங்கிங் கெப்பாசிட்டி போயிரும்னு. அவர் வாழ்க்கை முழுக்க கல்யாணமே பண்ணாம வெர்ஜினாவே இறந்து போயிருக்காரு.